சில பேரை பார்த்துருப்பீங்க, தும்மிக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமாக காலையில் எழுந்திரிச்சோன்னா அவங்களுக்கு தும்மல் வந்து நான் ஸ்டாப்பாக போய்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம உடம்புல வந்து அபாப்டோசிஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு வந்து தேவையற்ற செல்ஸ் எல்லாம் வந்து நம்ம உடம்பு விட்டு போகணும். நம்ம வந்து அது ஏஜ் ஆயிருக்கும், அது வந்து டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி செல்ஸ் நம்ம உடம்பு விட்டு போகணும். ஸோ அதுக்கு வந்து இந்த அபாப்டோசிஸ் ப்ராசஸ் ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க அவங்களுக்கு இது கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த அபாப்டோசிஸ் ப்ராசஸ் ப்ராப்பராக ரெகுலேட் ஆகுது. இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாத சிலருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அதை தவிர நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுக்கு பேர் அல்லோஸ்டாட்டிக் லோடு. ஸோ வந்து நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அப்போ வந்து இந்த அல்லோஸ்டாட்டிக் லோடு அதிகமாகிறப்போ இந்த அபாப்டோசிஸ் மேபி அது வந்து ஒரு ப்ராப்பரான அந்த கண்ட்ரோல் ரெகுலேட் பண்ண முடியாமல் பாடி திணறுது. ஸோ அப்போ வந்து டேமேஜ் நிறைய நடக்குது. ஸோ இந்த செல் டேமேஜ் வந்து நிறைய நடக்குது. அதனால இந்த பிரச்சனை வரலாம் அவங்களுக்கு. ஏன் நீங்கள் என்னென்னமோ நம்ம ட்ரை பண்ணுறோம், பல வருடங்கள் ட்ரை பண்ணுறோம், ஏதோ மருந்துகள் போடுறோம், அப்போ சரியாகல. அப்போ உடற்பயிற்சி ஒரு மாசமோ 2 மாசமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் குறைதான்னு அதை நம்ம ஆயுட்காலத்தில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம்ல.